வித்யாஸ் கிச்சன் பார்க்க வந்த எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் பண்ண போகிறது எம்டி பிரியாணி. அதுக்கு ஒரு 6 தக்காளி, ஒரு 10 வெங்காயம், ஒரு கப்பு பச்சை பட்டாணி, ஒரு 6 பச்சை மிளகா, ஒரு 2 ஸ்பூனு இஞ்சி பூண்டு விழுது, எல்லா ஸ்பைசஸும் பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை, கசகசா எல்லாம் எடுத்துக்கோங்க. அப்புறம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா எல்லாம் எடுத்துக்கோங்க. அப்புறம் பாஸ்மதி ரைஸு. இப்போது குக்கரில் நல்லா சூடான பிறகு நெய் விட்டுப்போம். ஒரு 8 டம்ளர் நான் பண்ணுறதுனால நெய் கொஞ்சம் தாராளமாக விட்டுக்கலாம், எண்ணெயும் கலந்து விட்டுக்கலாம். நெய் ஒரு 4 ஸ்பூன்னா எண்ணெய் ஒரு ரெண்டு குட்டி கரண்டியில் ஒரு 2 கரண்டி விட்டுக்கலாம். அப்போ தான் எண்ணெயும் நெய்யும் சேர்ந்தாப்பில் இருந்தால் நல்லாயிருக்கும். வெறும் நெய்யினா திகட்டும். நல்லா கலந்துக்கோங்க. நல்லா சூடாகட்டும். முதல்ல நல்லா சூடான பிறகு நம்ம ஸ்பைசஸ் போடலாம். எண்ணெயும் நெய்யும் சேர்ந்து கலந்து விட்டு கொஞ்சம் நல்லா சூடாகி வரும்போது பட்டை, லவங்கம், ஏலக்காய் எல்லாம் போடணும். பிரிஞ்சி இலை, கசகசா, சோம்பு எல்லா ஸ்பைசஸும் போட்டுக்கலாம். என்னென்ன ஸ்பைசஸ் இருக்கோ மொத்தமும் போட்டுக்கலாம். கருப்பு ஏலக்காய், ஒரு ஸ்பைசஸில் என்னென்ன உண்டோ எல்லாத்தையுமே நம்ம போட்டுக்கலாம். நல்லா பொரியட்டும். பொரிஞ்சு அந்த நெய்யோடு அந்த ஸ்பைசஸ்லாம் பொரியும் போது நல்லா வாசனை வரும். இப்போ வாசனை வரும்போது நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். நான் ஒரு 10 வெங்காயம் எடுத்துட்டு இருக்கேன். வெங்காயத்தை போட்டுட்டு நல்லா வதக்குவோம். வெங்காயம் போடும்போது ஒரு வாட்டி நல்லா பரட்டிட்டு அப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். நீளமாக தான் நறுக்கியிருக்கு வெங்காயம். நீங்களும் அதே மாதிரியே நறுக்கிக்கோங்க. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். போட்டுண்டு நல்லா வதங்கணும். அந்த வெங்காயம் இஞ்சி பூண்டு போட்டாலே நம்ம அதில் அன்றைக்கி ஒரு ஸ்பெஷல்னு எல்லாருக்குமே தெரியும். வாசலில் போகிற வாழ்க்கெல்லாம் அப்படி ஒரு வாசனை ஒரு ரூமே. நல்லா வதக்கிக்கோங்க. அந்த வெங்காயம் வந்து நல்லா ஒரு மாதிரி கிளாஸ் கலராக வரும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் பொறுமையாக தான் பண்ணணும். ஏன்னா இது வெறும் வெங்காயம் தக்காளி மட்டும் போட்டு பண்ணுற டிஷ்ஷு. எப்படி இருக்குது பார்த்தேல? நல்லா வதங்கின உடனே நம்ம எவ்வளோ குவான்டிட்டி போட்டோம், இப்போ குக்கரில் எவ்வளோண்டு வந்திருக்கு பாருங்க, நல்லா வதங்கினதுனால. இப்போது நம்ம தக்காளி போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். இப்போது நம்ம மசாலா பொடியெலாம் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூனு, குட்டி ஸ்பூனால் காஷ்மீரி சில்லி போட்டுக்கலாம். ஒரு 2.5 ஸ்பூனு காஷ்மீரி சில்லி. கரம் மசாலா ஒரு ஸ்பூனு. பிரியாணி மசாலான்னு கொஞ்சம் போட்டுக்கலாம். அது ஒரு 1/2 ஸ்பூன். நல்லா வாசனையாக இருக்கும், அதையும் போட்டுக்கோங்க. நல்லா போட்டு நல்லா வதக்குங்க. இந்த மசாலா பொருள்லாம் போடும்போது நல்லா வதக்கின மாதிரியே இதையும் நல்லா வதக்கணும். ஆனால் இந்த பவுடர்லாம் போடும்போது டக்குன்னு தக்காளி போட்டுடணும், இல்லைன்னா உங்களுக்கு அடிப்பிடிக்கிற மாதிரி ஆகிடும். அதனால தான் தக்காளியை டக்குன்னு போட்டாச்சு. அப்போ தான் அந்த மசாலா வந்து பச்சை வாசனையும் போகும், டக்குன்னு தீஞ்சிடும். அதனால் நம்ம டப்புன்னு போட்டுடணும் எல்லாத்தையும். இப்போ போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கணும். அந்த தக்காளி வந்து கரைஞ்சி போகணும், அந்த அளவுக்கு நம்ம வதக்கணும். இப்போ வந்து பட்டாணி போட்டுருங்களா, பச்சை பட்டாணி தான். இந்த பச்சை பட்டாணியும் போட்டுண்டா இந்த ஸ்பைசஸ்லாம் அதுலேயும் ஏறும். பச்சை பட்டாணி போட்டுக்கலாமா? போட்டுண்டு நல்லா வதக்கலாம். அந்த உப்பு காரம் எல்லாம் இறங்கும். நம்ம இதெல்லாம் ப்ரிப்ரேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடியே ரைஸை வந்து நல்லா 2 வாட்டி அலசிட்டு ஊற வைக்கணும். எவ்வளோ தண்ணி வேணுமோ நம்ம அளவு எடுத்துக்கிறோம்ல, அந்த தண்ணி அளவில் ஊற வச்சுருங்க. ஒரு 20 நிமிஷம் ஊறட்டும். இதெல்லாம் வதக்கும் போது பண்ணிட்டாலே அது ஊறினா நல்லா உதிராக வரும். சாதம் நல்லா இருக்கும். வடியை விட்டுட்டு நம்ம அப்புறமா போட்டுக்கலாம். இப்போ ஊறின்னு இருக்கட்டும் அரிசி. இதெல்லாம் நல்லா வதங்கட்டும்.
வதங்கும்போது இன்னும் நல்லா உங்களுக்கு நான் ஏன் இவ்வளோ நேரம் ஸ்கிப் பண்ணாமல் காட்டுறேன்னா இதே மாதிரியே நீங்களும் பண்ணணும். அதனால தான் நான் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. நான் உங்களுக்கு லெமன் புழிஞ்சு எடுத்து வச்சது காட்டலை உங்களுக்கு. ஒரு சின்ன கரண்டியில் ஒரு 2 மூடி லெமன் புழிஞ்சு வச்சுருக்கேன். தயிர் ஒரு 2.5 கரண்டி போட்டுக்கலாம். தயிரும் லெமனும் மட்டும் நான் உங்களுக்கு டிஸ்பிளேயில் காட்டலை. ஒரு குட்டி சட்னி கரண்டின்னு சொல்லுவாள், ஒரு சின்ன கரண்டி, அதில் ஒரு 2.5 கரண்டி தயிர், புளிப்பில்லாத தயிர் விட்டுக்கோங்க. அந்த தயிர், இந்த தக்காளி, இந்த எலுமிச்சம்பழம் இதெல்லாம் கலந்து பண்ணினா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மசாலாஸோடு அந்த தயிர் எப்பயுமே நல்லா சேரும். கலந்துருத்தா இப்போது நான் கொஞ்சமாக லெமன் புழிஞ்சு வச்சுருக்கேன், ஒரு 2 மூடி தான். கொத்தமல்லி ஒரு கொத்தமல்லி போட்டுக்கோங்க, ஒரு கை ஃபுல்லாக. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ குவான்டிட்டி குறைஞ்சிட்டே வருது பாருங்கள். வேக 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 அதில் எல்லாம் ஒன்றா சேர்ந்து குக்கரில் ஒரு 1/4 குக்கர் வந்துடுது பாருங்கள். நம்ம 1/2 குக்கர் போட்டோம். இந்த அளவுக்கு நம்ம கொஞ்சம் மெனக்கிட்டால் தான் நல்லாயிருக்கும். இப்போ தண்ணி விட்டுக்கலாம். 1க்கு 1.25. பாஸ்மதி ரைஸுன்றதுனால, சாதா ரைஸ்னால் 1க்கு 2 விட்டுப்பேன். இது பாஸ்மதி ரைஸுன்றதுனால 1க்கு 1.25. நான் 8 கப்பு எடுத்துகிட்டு இருக்கேன். 10 கப்பு தண்ணி விடுறேன். நல்லா கலக்கட்டும். இந்த வெங்காயம், தக்காளி, தண்ணி எல்லாம் சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். உப்பு வேணுமான்னு செக் பண்ணிக்கோங்க அப்பப்போ. எலுமிச்சம்பழம் ஜூஸ் விட்டுக்கலாம். ஒரு குட்டி கரண்டியால் ஒரு கரண்டி எலுமிச்சம்பழம் ஜூஸையும் விட்டுட்டு நல்லா கலந்துக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். உப்பு வேணும் போல் இருந்ததுன்னு நான் ஒரு 1/2 ஸ்பூன் உப்பு போட்டுட்டேன். ஒரு கல் உப்பு கூட இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வெஜிடபிள் ரைஸு, இந்த மாதிரி எம்டி ரைஸ்லாம் பண்ணும்போது ஒரு கல் உப்பு கூட இருக்கட்டும். அப்போ தான் சாதமாகி வரும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா உப்பு கம்மியாக இருக்கும். எனக்கு கொஞ்சம் தேவைப்பட்டது ஒரு 1/2 ஸ்பூன் உப்பு நான் எக்ஸ்ட்ரா போட்டுட்டேன். நல்லா கலரிக்கோங்க. நல்லா நடுக்கொதி வரும்போது நம்ம வடிய வச்ச அரிசியை இதில் சேர்த்துக்கலாம். கொதி வருதா இப்போது? நல்லா ஒரு கலந்துக்கோங்க. இதுவே நம்ம ஒரு கிரேவியாக நல்லா கொதிக்க விட்டு சப்பாத்தி கூட தொட்டுக்கலாம். அவ்வளோ நல்லாயிருக்கும் இந்த கிரேவி. நல்லா கொதித்து சேர்ந்தாப்பில் வந்தால் இது ஒரு கிரேவி ஆட்டம் ஆகிடும். தக்காளி வெங்காயம் கிரேவி மாதிரி. நல்லா கொதிக்கும் போது நம்ம அரிசி போட்டுக்கலாம். இப்போ கொதி வந்துடுத்தா? அவ்வளோதான். ஒரே ஒரு கலரிண்டு அரிசியை போட்டு ஒரு கலரிண்டு குக்கரை மூடி வைக்கணும். உப்பு நல்லா செக் பண்ணிட்டுருங்க ஃபஸ்ட்டே. உப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் கலந்து நல்லா இருக்கும் இந்த ரைஸு. பண்ணி பாருங்க. நல்லா கலந்துட்டு குக்கரை மூடி ஒரு விசில் விடுங்க ஹையில். அப்புறமா சிம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5-10 நிமிஷம் இருக்கட்டும்.
ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து குக்கரை திறங்கோ. டக்குன்னு திறந்தீங்கன்னா சாதத்தில் தண்ணி மேலே அப்படியே நிற்கும். எப்பயுமே குக்கரை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணும். இப்போ நல்லா கலந்துக்கோங்க, ரைஸை கலந்துக்கோங்க. குக்கரை மூடி ஒரே ஒரு விசில் தான், ஹை ஃப்ளேமில். இந்த ரூமே நல்லா கமகமன்னு வாசனையாக இருக்குது. அவ்வளோதான், குக்கர் மூடிடலாம் நம்ம. இந்த அரிசியும் தண்ணியும் சேர்ந்தாப்பில் வருது பாருங்க, அப்போ தான் குக்கரை மூடணும். குக்கர் மூடி விசில் போட்டு ஒரே ஒரு விசில் வெயிட்டை போட்ட உடனே 10 நிமிஷம் கழித்து திறந்தீங்கன்னா சுவையான எம்டி பிரியாணி ரெடி. அவ்வளோதான். இப்போ சுட சுட இருக்கிறதுனால அப்படி இருக்குது. ஆற ஆற உதிரி உதிரியாக இருக்கும் சாதம். எல்லோரும் என்ஜாய் பண்ணல வீடியோ பார்த்து. ஆத்லேயும் நீங்கள் பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக் சொல்லுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். திஸ் கிரெடிட்ஸ் கோஸ் டு நிஷாந்த்.